ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டிஜிட்டல் டீகோடரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த போர்டை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இதோட டிஸ்கிரிப்ஷன் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி. கண்டினியூஸாக என்னால் வீடியோ போட முடியல. நான் ஒர்க் பண்ணிகிட்டே நான் யூடியூப் பண்ணுறதுனால கண்டினியூஸாக என்னால் வீடியோ போட முடியல. ஸோ இன்றைக்கி நம்ம அதே போர்டில் ஆடியோ டெஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஆடியோ டெஸ்ட்டு நார்மல் ஆடியோ டெஸ்ட் இல்லை, 5.1 ஆடியோ டெஸ்ட்டு வந்து நம்ம செக் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக நான் ப்ரிப்பேராக முன்னாடியே வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது வந்து ஆப்டிக்கல் இன்புட்டு, அப்புறம் HDMI இன்புட்டு, எல்லா கனெக்ஷனும் எடுத்து வச்சுட்டேன். இது வந்து ஆம்பிளிஃபையர் வந்து சிங்கிள் இன்புட் மட்டும் எடுத்துருக்கேன். நம்ம சிங்கிள் இன்புட் கொடுத்து செக் பண்ணால் தான் நம்ம கரெக்டாக தனித்தனி சேனலாக எப்படி இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்க்க முடியும். எல்லா ஸ்பீக்கரும் கொடுத்து வச்சோம்னா அது நம்ம கிளியராக தெரியாது. ஸோ அதனால் சிங்கிள் இன்புட் மட்டும் எடுத்து நான் வந்து செக் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ வந்து எல்லா இன்புட்டையும் கொடுத்து வச்சுக்கிடுவோம். இது வந்து ஆப்டிக்கலு, HDMI, ஓகே இன்புட் கொடுத்தாச்சு. அதே மாதிரி யூஎஸ்பிலையும் கொடுத்துட்டேன். யூஎஸ்பி செக் பண்ணணுமா வேணாமான்னு தெரியல, இப்படி இருந்தாலும் நான் கொடுத்து வச்சுருக்கேன். இது வந்து டீகோடரு. இப்போ வந்து போர்டை வந்து ஆன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆப்டிக்கல் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். வந்து ஆல்ரெடி ஆப்டிக்கலில் தான் இருக்குது. ஆல்ரெடி ஆப்டிக்கலில் தான் இருக்குது. ஆப்டிக்கல் 5.1 செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க செக் பண்ணி பார்த்துடலாம். இதுக்காக நான் வந்து என்ன வீடியோ டெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம அசுரன் படத்தில் வந்து லாஸ்ட் கிளைமேக்ஸ் சீனை வந்து காட்ட போகிறேன். ஏன்னா அந்த சீனில் தான் எல்லா மியூசிக்கும் கலந்து வரும். ஸோ அது நம்ம செக் பண்ணி பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால அந்த சீன் வந்து நான் சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். பஞ்சாயத்து மீறி பண்ண சரி கிடையாது. பார்த்துருவோம். பஞ்சாயத்துக்கு கட்டுப்பட்டா எங்க குடும்ப கௌரவம் என்ன ஆகுது? இந்த வீடியோ வந்து காட்ட முடியாது. ஸோ அதனால் கீழே உங்களுக்கு போர்டு மட்டும் நான் செக் பண்ணி காட்டுறது மட்டும் நான் காட்டுறேன். ஓகே வாங்க இப்போ வந்து செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ வந்து இன்புட்டை எடுத்துட்டேன். இது வந்து சென்ட்ரு, இது சப்வூஃபரு, இது ஃப்ரண்ட் லெஃப்ட் ரைட்டு, இது சரவுண்ட் லெஃப்ட் ரைட்டு. ஓகேவா? இப்போ வந்து நான் சென்டரில் வந்து கொடுக்குறேன். அவனை வெட்டிடாத. இந்த சின்ன புலிய ஒரு சின்ன பேல போட்டு என்னடா இந்த அடிச்சிட்டு இருக்கியா? எங்க அண்ணன் இது வந்து ஃப்ரண்டோட ரைட் லெஃப்ட் ரைட்டு. இதில் பாருங்கள், வாய்ஸ் எதுவுமே சுத்தமாக வரல, கிளியராக சுத்தமே வரல. அப்புறம் பக்கவாக இருக்குது. அதேமாதிரி சரவுண்டில் பாருங்கள், இதுலேயும் வாய்ஸ் எதுவுமே வரல. சென்டரில் மட்டும்தான் வாய்ஸ் வரும், மற்ற எதுலையுமே வாய்ஸ் வந்து வரவே இல்லை. இப்போ பாருங்கள் சரவுண்டு, இது வந்து சரவுண்டு.
சப்வூஃபரும் பக்காவாக ஒர்க் ஆகுது, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஓகே, எல்லாமே பக்காவாக ஒர்க் ஆகுது. ஆப்டிக்கல் வந்து எந்த ஒரு குறையுமே இல்லை, பக்காவாக வந்து ஒர்க் ஆகுது. இப்போ வந்து HDMI வந்து அதே மாதிரி செக் பண்ணி பார்த்துடலாம். இதே சீனுக்கு HDMI எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். HDMI 1 ஓகே, HDMI 1 வந்து இப்போ நான் வச்சுருக்கேன். இது நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து சென்ட்ரு. இப்போ வந்து HDMI செக் பண்ணி பார்க்க போகிறோம். அதே மாதிரி தான் இதிலே வருது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. சப்வூஃபருக்கு வந்து ஹெட்செட் மாட்டி பாருங்கள், உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். சப்வூஃபருக்கு செக் பண்ணோம்னா ஹெட்செட் மாட்டிக்கோங்க. ஓகேங்க, ரெண்டுமே செக் பண்ணியாச்சு. ரெண்டுமே பக்காவாக ஒர்க் ஆகுது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஒரிஜினல் 5.1 சவுண்டு வந்து பக்காவாக ஒர்க் ஆகுது, HDMI சரி ஆப்டிக்கலும் சரி. உங்களுக்கு இந்த போர்டு வேணும்னா கண்டிப்பாக வாங்கலாம். பட் இதோட ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4200 இந்த போர்டு வேணும்னா சொல்லுங்கள், நானே இந்த போர்டை வந்து கொரியர் பண்ணிடுறேன். இந்த போர்டு வந்து நான் சும்மா ரிவ்யூ பண்ணுறதுக்காக மட்டும்தான் வாங்கினேன். வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து கொரியர் பண்ணுறேன். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நல்லா இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வந்து கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். நன்றி, தேங்க்யூ.